நான் வந்து இன்னைக்கு Huwaei வாட்ச் ஃபிட் வாங்கியிருந்தேன். அது கூட எனக்கு இந்த பாடி ஃபேட் ஸ்கேல் வந்து ப்ரொமோஷனல் ஆஃபரை ஃப்ரீயாக கொடுத்தாங்க. ஸோ நம்ம வந்து இந்த Huwaei வாட்ச் ஃபிட்டை வந்து அன்பாக்ஸ் பண்ணலாம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இதில் என்னென்ன கண்டிஷன் இருக்குன்னா, இதில் வந்து 1.64 இன்ச் AMOLED டிஸ்பிளே, பேட்டரி லைஃப், அனிமேட்டட் ஃபிட்னஸ் கோர்சஸ், 96 ஒர்க் அவுட் மோட்ஸ் இருக்குது, சயின்டிஃபிக் இது, ஃபுல் ஹெல்த் மானிட்டரிங், ஜிபிஎஸ் இருக்குது, பில்டின் ஜிபிஎஸ், 5 அட்மாஸ்பியரோட வாட்டர் ரெசிஸ்டன்ஸ். இதோட விலை வந்து நான் குவைத்தில் வாங்கினேன். இது வந்து 35 kg ஆச்சு எனக்கு. லாங்குவேஜ் செலக்ஷன் கேட்குறது. நான் வந்து இங்கிலீஷ் ஃபயர் வித் கேட்குது. நான் என்னோடய ஃபோன் வந்து ஃபயர் பண்ணுவேன்.